ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் உங்களுக்கு எங்களோட ஒரு நியூ பெட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் அது என்ன பெட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எஸ், நாங்கள் சூஸ் பண்ணது பேர்ட் தான். பேர்ட்லேயுமே ரொம்ப லோ மெயின்டெனன்ஸாகவும் லோ பட்ஜெட்டில் இருக்க பேர்டாகவும் தான் பார்த்து சூஸ் பண்ணோம். பேர்ட்ஸ்க்கு வந்து டாக் மாதிரி கேட் மாதிரி இன்ஜெக்ஷன் அதெல்லாம் போட வேண்டியதில்லை. நாங்கள் சூஸ் பண்ணது காக்டைல் பேர்ட் தான். இது ரொம்ப ஹியூமன் ஃப்ரெண்ட்லியான பேர்டு. இதுதான் நாங்கள் வாங்கின காக்டைல் பேர்ட். இது நாங்கள் எடுக்கும் போது அதோட மதர்கிட்டேருந்து 20th டேயில் நாங்கள் எடுத்தோம். நாங்கள் இந்த காக்டைல் பேர்டை வந்து ஒரு ஃபார்மில் சொல்லி வச்சு தான் வாங்கினோம். நம்ம ஃபார்ம்லேயுமே வாங்கினா கூட நம்ம போயிட்டு அதோட மதர் ஃபாதர் ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எடுக்கணும். ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் வாங்குறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அது சின்னதுலேருந்தே நம்ம ஃபீட் பண்ணி வளர்க்கும் போது அது நம்மக்கிட்ட நல்லா டேம் ஆகிக்கும். நாங்கள் ஃபீட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ஸ் லைஃபோட ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான். நிறைய பிராண்டில் இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாஸ் கிடைக்கிது. பட் நாங்கள் பண்ணது பெட்ஸ் லைஃப். அதோட ரேட்டுமே கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு. மன்னா, ஹெல்த் மிக்ஸ், சர்லாக் இதெல்லாமும் கொடுப்பாங்க. பட் அது சேஃப் கிடையாது. இந்த பேர்டுக்கு நாங்கள் ரியோ அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அனிமேஷன் மூவிலேருந்து எடுத்த நேம் தான். நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் சிக் வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்கு ஃபீட் பண்ண நமக்கு டைம் இருக்குன்னா மட்டும் எடுங்க. ஆர் அதர்வைஸ் கண்டிப்பாக எடுக்காதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேம்டு பேர்டாகவே தனியாகவே வாங்கிக்கலாம். இதை வந்து பெட் ஷாப்லேயோ இல்லை ஃபார்ம்லேயோ எங்கே வாங்கினாலுமே ஹேண்ட் ஃபீடிங் சிக் வந்து 1000லேருந்து 1500க்குள்ளே இருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய பேர்டாக அடல்ட் ஸ்டேஜில் வாங்குறீங்க அப்படின்னா 2000லேருந்து 2500க்குள்ளே ஒரு சிங்கிள் பேர்டோட ரேட் இருக்கும். ஹேண்ட் ஃபீடிங் சிக் வாங்குறீங்க அப்படின்னா சிங்கிளாக எடுங்க. அப்போ தான் வந்து அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் அது டபுளாக எடுத்தீங்க அப்படின்னா அந்த பேர்ட் ரெண்டும் ஃப்ரெண்ட் ஆகிக்கும். நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக இருக்காது. காக்டைலில் மேல் பேர்ட் நல்லா இமிட்டேட் பண்ணும், விசில் பண்ணும். இந்த பேர்ட் வந்து ஆஸ்திரேலியா பேர்ட். இதோட ஆரிஜின் கலர் கிரே கலர். இந்த கலர் தான் எங்களுக்கும் கிடச்சிச்சு. இந்த கலர் இல்லாமல் லுட்டினோ, ஆல்பினோ அந்த மாதிரி நிறையா கலர்ஸ்லேயுமே இருக்குது. இந்த பேர்டு வந்து சைஸில் ரொம்ப சின்னது அப்படிங்கிறதுனால இந்த பேர்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேஜ் கொடுத்துட்டோன்னாவே போதும். பெரிய ஸ்பேஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக வாங்கும் போது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது. இந்த பேர்டோடைய ஃபர்தர் வீடியோஸ் நான் ஃப்யூச்சர் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் மை லைஃப் ஸ்டைல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பை பாய்.